செய்யலான்றவங்க பாருங்க, மாடு கண்ணு போட்டிருக்கு. அதனால சீம்பால் வந்து 1/2 லிட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான சர்க்கரை 3/4 டம்ளர் எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய். நீங்கள் வேணும்னா சுக்கு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வெறும் அந்த சுக்கு எல்லாம் சேர்க்கல, வெறும் ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கேன். எப்படி செய்யலான்றதை பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சர்க்கரையை மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிக்கலாம். அது கூடயே இந்த ஏலக்காவையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாம். பாருங்க, சர்க்கரையை பவுடர் ஆக்கியாச்சு. இப்போ சீம்பாலை நம்ம ஒரு கிண்ணத்தில், இதுதான் நம்ம குக்கரில் வைக்க போகிறோம், அதனால் பாலை ஊற்றியாச்சு. கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ இந்த பவுட்ரு பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த சர்க்கரையை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கிக்கணும். பாருங்க, சர்க்கரையை நல்லா இதில் போட்டு கலந்து வச்சு, இப்போ சர்க்கரை டேஸ்ட்டு நம்மளுக்கு சர்க்கரை சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் கூட வரும் இல்லைங்களா, அந்த இது போட்டாச்சு. போட்டு இப்போ தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம அந்த கலந்து வச்சுருக்க சீம்பால் எடுத்து வச்சுட்டு மூடி தண்ணி போகாத அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலாம் குக்கருக்கு அடியில். ஏன்னா விசில் ஒரு 3 விசில் விட போகிறோம். நல்லா தண்ணி போகாத அளவுக்கு போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஃபேட் நிறையா இருக்கனால கொஞ்சம் வேகணும், அதனால தான் நம்ம விசில் விடுறோம். இப்போ பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. நம்ம குக்கருக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்குது. இது ஆறணும், சூடாக இருக்குது. இது ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் ஆறட்டும். ஒரு அரை மணி நேரமாச்சும் ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் சீம்பால் இது பண்ணதுக்கும் அதேமாரி அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதை அப்படியே ஊற்றிக்கலாம். அதேமாரி தான் சர்க்கரை அளவும் அதே தான். ஆனால் இது வேறு, அதில் வந்து குக்கரில் வச்சு செஞ்சோம் இல்லையா, இதில் வானலில் எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சர்க்கரை இதேமாரி கொட்டி நம்ம கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு பார்க்கலாம். நம்ம வானல் சூடாகட்டும். அதுக்குள்ளே இந்த பால் வந்து பாருங்கள், இதில் சுக்கு கூட போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு மிளகு கொஞ்சம் லைட்டாக வேணும்னா மிளகு போட்டுக்கலாம். இது ஃபேட்டுன்னு மொதல் பால் கண்ணு போட்டு நாள் பால், அதனால் இது வந்து ஃபேட் நிறையா இருக்கும். அதனால் சுக்கு மிளகு போட்டால் நல்லது. எங்கள் வீட்டில் சுக்கு மிளகு பிடிக்காதனால நான் வெறும் ஏலக்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ வானல் சூடாகிடுச்சு. இந்த சர்க்கரை ஏலக்காய் எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த பாலை எடுத்து இப்போ வானலில் ஊற்றிக்கலாம். இது பால்கோவா, அந்த திரி பால்கோவா இருக்கு இல்லையா, அதே மாதிரியே வரும். இப்போ இது நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு லிட்டர் பால் வாங்கி ஒரு மெத்தட் ஒரு முறையும் இன்னொரு மெத்தட் இன்னொரு முறையும் செஞ்சு காட்டுறேன். பாருங்க, 3/4 அடுப்பில் வச்சு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும் பால். இது பாருங்க, ஊற்றுறதுக்கு இப்போக்கு எவ்வளோ திக்காகிட்டு இருக்குன்னு. இதேமாரி திக்காகணும் பால். பாருங்க, கிண்டிக்கிட்டே இருக்கும், கை விடாமல் கிண்டிகிட்டு இருக்கணும். பாருங்க, நல்லா தண்ணி இன்னும் கெட்டியாயிடுச்சு. இன்னும் கெட்டியாகணும். பாருங்க, நல்லா அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அந்த தண்ணி சொன்னோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நம்ம திரிபால் கோவான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இதுதான் பழைய காலத்துலலாம் சீம்பால் இப்படி தான் செய்வாங்க. அதனால தான் 2 முறையும் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இதுதான் இதோட கண்ணு. இது சாப்பிட்டிங்கன்னா பால்கோவா டேஸ்ட்லேயே இருக்கும்.
பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி இன்னும் எதுவும் இல்லை. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். முதல்ல செஞ்சாலும் குக்கரில் வேக வச்சு பார்த்தீங்கன்னா அது நல்லா ஆறிடுச்சு. இப்படி நல்லா கத்தியால் விட்டு நல்லா இப்படி ஓரத்தில் இது பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு வச்சு 2 முறையில் செஞ்ச சீம்பால் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எந்த முறையில் செஞ்சு பார்த்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தேங்க்ஸ்.